ஹலோ கைஸ். என்னோடய கிளாஸ் வந்து ஒரு இடத்துல கிராக் ஆகி பிஞ்சிருச்சு. ஸோ அதை வந்து ஃபெவிக்விக் வச்சு ஒட்டும்போது கிளாஸ் மேலேயே ஃபெவிக்விக் எல்லாம் பட்டுருச்சு. ஸோ அது வந்து பாதி விஷனை வந்து பிளாக் பண்ணிகிட்டு இருந்தது. ஸோ அது இன்டர்நெட்டில் பார்க்கும்போது டபிள்யூடி இல்லைனா நெயில் பாலிஷ் ரிமூவர் வச்சு ரிமூவ் பண்ணலான்னு சொல்லியிருந்தாங்க. ஸோ அது என்கிட்ட இல்லை. ரைடப்பும் வந்து மோட்டல் செயின் ஸ்ப்ரே இருந்துச்சு. ஸோ அதை வச்சு ரிமூவ் பண்ணும்போது ஆக்சுவலி அந்த கிளாஸில் இருந்து எல்லாமே வந்துருச்சு. ஒரு 5-10 மினிட்ஸ் அதில் விட்டுட்டு அதுக்கப்புறம் காட்டன் வச்சு தொடச்சி எடுத்துட்டேன். இப்போதைக்கு இது வந்து நல்லாவே ஒர்க் ஆகுது. ஸோ நீங்கள் ரைட் போகும்போது இந்த மாதிரி இஷ்யூ வந்துச்சுன்னா இந்த டிப்பை யூஸ் பண்ணிக்கோங்க. ஆனால் மற்ற சர்ஃபேஸில் எப்படி ஒர்க் ஆகும்னு தெரில, ஏதோ எனக்கு ஒர்க் அவுட் ஆச்சு. ஸோ கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருந்துக்கோங்க. இன்றைக்கி ஃப்ரெண்டோட வெட்டிங் ஃபங்க்ஷனுக்கு போகிறோம். ஸோ நானும் சூட்டு கிட்டெல்லாம் போட்டுட்டு வண்டி ஓட்டிகிட்ருக்கேன். ஏன்னா நம்ம உடனே வந்து திரும்பணும். இட்ஸ் ஆல்ரெடி 10:30. பை அட்லீஸ்ட் 12 வந்து அதோனிலேருந்து கிளம்பணும். அப்போ தான் அரவுண்ட் 8 வந்து அங்கே போய் ரீச் ஆக முடியும். ஸோ அதனால் வேறு யாரையும் டிபெண்ட் பண்ண வேண்டாம்னு சொல்லிட்டு ஹோட்டலில் இருந்து கிளம்பியாச்சு. ஸோ ஃப்ரெண்ட் வெட்டிங் அட்டன் பண்ணிவிட்டு உடனே அங்கேருந்து கிளம்பி திரும்பி கெட்டப் சேஞ்ச், அப்புறம் டுவர்ட்ஸ் பெங்களூர். இதுதான் இன்றைக்கி பிளான். நம்ம ஃப்ரெண்ட்ஸுக்கு ஒரு ஹாய் சொல்லலான்னு பார்த்தா கொஞ்சம் டிராஃபிக்காகவே இருக்குது. இங்கே ஆயிடுச்சா? மேபி கிட்டத்தட்ட 2 ஆயிரும்னு நினைக்கிறேன் கிளம்ப. ஸோ 2னா ஆல்மோஸ்ட் 10 தான் நைட்டு. அது தானே. ஸோ கொஞ்சம் கஷ்டம்தான். மணி கரெக்டாக 2. இப்போ ஹோட்டலில் இருந்து கிளம்பிட்டோம். அப்படியே கண்டினியூஸாக ரைட் பண்ணாலே 9 மணிக்கு தான் போவோன்னு போட்டிருக்கு. ஸோ 9னா டெஃபினட்டாக 10-10:30 ஆயிரும் ஃபார் ஷோர். யூ டர்ன் ஷார்ப் ரைட். கிரேசி ரைட்டு. ஓகே, ஒரு 20-30 கிலோமீட்டர் வந்து இப்படி ஒரு ரோடு தான், சின்ன ரோடு. ஆனால் இதில் என்ன பிரச்சனைனா திடீர்னு எங்கேயோ வந்து ஸ்பீட் பிரேக்கர் வந்துடுது. எஸ்பெஷலி 2 பக்கம் மரம், அந்த ஷேட் இருந்துச்சுன்னா அங்கே ஸ்பீட் பிரேக்கர் இருக்கிறதே தெரியல. முன்னாடி ஏதாவது வெஹிக்கிள் ஸ்லோ ஆச்சுன்னா ஒரு ஹிண்ட்டு கிடைக்கிது. இல்லைனா ரொம்ப பக்கத்தில் போகும்போது தான் வந்து இப்போ பாருங்களேன் அங்கே ஒரு ஸ்பீட் பிரேக்கர் இருக்குது, அது எனக்கு தெரியவே இல்லை. ஆனால் வண்டி ஸ்லோவாக இருக்கிறதுனால நான் ஸ்லோ பண்ணிடுறேன். ஆனால் இப்போ நான் மட்டும் வந்திருந்தேன்னா பக்கத்தில் வரும்போது அந்த ஸ்பீட் பிரேக்கர் தெரிஞ்சிருக்கும். அந்த ஒயிட் லைன்ஸ் அந்த மாதிரியெல்லாம் தெரியல. கொஞ்சம் பழைய ரோடு போல். இந்த சின்ன ரோட்டில் ஹைவேஸோட இந்த சின்ன ரோடு தான் எனக்கு கொஞ்சம் ரிஸ்கியாக தெரியுது. ஏன்னா வரும்போது அப்படியே ஒரு 2 செகண்ட் ஏர்லேயே இருந்தேன் ஒரு பம்ப்னால். அது ஸ்பீட் பிரேக்கர் இல்லை, ஒரு பேட் பேட்ச். அப்படியே கீழே இறங்கி மேலே போச்சு, ஒரு 2 செகண்ட் ஏர்லேயே ட்ராவல் ஆகி வந்துட்டேன். ஸோ குவைட் ரிஸ்கி இந்த ரோடு. பட் இட்ஸ் ஓகே. ஆனால் நம்ம வந்தது வேறு ரூட்டு, இப்போ வேறு ரூட்டு. இப்போ ஏதோ ஊட்டின்னு நினைக்கிறேன், அந்த வழியாக அங்கேயோ போகுது. ஸோ ஒரு சின்ன லூப் மாதிரி பண்ணி அனந்தபூரில் ஜாயின் பண்ணுறோம். அப்புறம் அனந்தபூர் டுவர்ட்ஸ் பெங்களூர். ஓகே, குயிக்காக ஒரு ஃபியூவல் பிரேக் அண்ட் தென் வாட்டர் பிரேக் எடுத்தாச்சு. ஸோ இங்கே ரொம்ப பிரேக் எடுத்துகிட்டே இருந்தாலும் அப்புறம் ஊருக்கு போய் சேர முடியாது சீக்கிரம். ஸோ 35 கிலோமீட்டர்ஸ் தான் வந்திருக்கோம் 45 மினிட்ஸில். ஒரு பார் ஃபியூவல் தான் இருந்துச்சு, இல்லைன்னா இன்னும் கொஞ்சம் புஷ் பண்ணியிருக்கலாம். ஸோ தெரில, மேபி அட் 100 ஒரு 120-130 பிரேக் எடுத்தால் கரெக்டாக இருக்கும்.
ஆனால் ப்ராப்ளம் என்ன, அந்த சின்ன ரோடு வந்து சீக்கிரம் இட் வில் மேக் யூ டயர்ட். அதுதான் பிரச்சனையே. ஹைவேஸில் வந்து யூ கேன் ஆக்சுவலி ஹையர் க்ரூசிங் ஸ்பீட் இருக்கும். ஸோ ஒரு 1 hour 1.5 hours வந்து நிறைய கிலோமீட்டர்ஸ் கவர் பண்ணியிருப்பீங்க. ஸோ ஆனால் இங்கே அப்படி இல்லை. ஒரு 1 hour மேபி ஒரு 40 kilometers அந்த மாதிரி தான் கவர் பண்ணியிருப்போம். ஸோ ஆவரேஜ் 16 கூட கிடையாது. ஓகே, வில் கீப் புஷிங். ரோடு மேலேயும் கீழே ஏறி போயிட்டுருக்கு. நைஸ் சீனிக் ரோட். ஆனால் ரொம்ப ரொம்ப ஹாட்டாக இருக்குது. அப்படி ரோடா? ஃபைனலி ஹைவேஸில் merging. That's it, boys. $80 kilometers of small roads. பார்த்துக்கங்க. 330 340 ஆச்சு. ஸோ 1.5 hours வந்து கண்டினியூஸ் ட்ராவல் ஆல்மோஸ்ட், மைனஸ் அந்த ஸ்மால் ஃபியூவல் அண்ட் வாட்டர் பைக். அதுக்கப்புறம் இப்போ வந்து அனந்தபூர் டு பெங்களூர் அந்த ஹைவேஸ் நினைக்கிறேன், NH44. ஸோ ஐ திங்க் இங்கேருந்து கொஞ்சம் ஸ்மூத் ரைடாக இருக்கும்னு நினைக்கிறேன். அந்த 80 kilometers டோட்டல் டோட்டல் ஃபோக்கஸ், கான்சன்ட்ரேஷன், எனர்ஜி ட்ரெயின் எல்லாமே. அங்கங்கே வந்து ஒரு ட்ராப்பு, ஸ்பீட் பிரேக்கர், பட்டுன்னு. ஓ, ஃபைனலி. சரி, இங்கே ஒரு ஸ்மால் வாட்டர் பிரேக் எடுத்து போப்போம். அதுக்கப்புறம் ஒரு 100 kilometer ஓட்ட வேண்டியதான். இங்கே கொஞ்சம் டீசெண்டாக இருக்குது. ட்ராக்ஷன் கண்ட்ரோல்லாம் யூஸ் ஆகும் போலயே, ஜல்லியாக இருக்குது. இங்கே காஃபி பிரேக் எடுத்தாச்சு. ஸோ அங்கேருந்து காஃபி குடிச்சிட்டு இருக்கும்போது என்ன நோட்டீஸ் பண்ணேன்னா, இதோ இங்கே இருக்க இந்த கேப்பு அங்கே இல்லை, மிஸ்ஸிங் இன் ஆக்ஷன். எங்கே போச்சுன்னு தெரியல. ஸோ எனிஹவ் இன்னும் 1 or 2 hours நமக்கு தேவைப்படும். ஸோ ஐ மீன் லைட்டு தேவைப்படுங்கிறதுனால இதை உள்ளே வச்சுட்டு கிளம்பிடலாம். இன்னொரு ஸ்பேர் இருக்குது என்கிட்ட, பட் அதான் லாஸ்ட்டு. ஏன் மிஸ்டேக்கா என்னன்னு தெரியல. எப்படி மிஸ் ஆகிருக்கும், ஒழுங்காக இல்லையா, இல்லை ஹோட்டலில் வச்சுருக்கும்போது காணாமல் போச்சான்னு தெரில. ஓகே, சரி, ஓகே, கிளம்பலாம். What's happening? பட்டுன்னு சத்தம் வருது. வண்டியில் இருந்தால் வெளியே இருந்தான்னு தெரில, பார்த்துருவோம். பார்க்கும்போது எனக்கு ஒன்றும் தெரியல. மேபி அந்த பிளாஸ்டிக் பாட்டில் நிறைய கீழே போட்ட வெஹிக்கிள்ஸ் அது மேலே ஏறினால வந்திருக்கலாம்னு நினைக்கிறேன். யோசித்து பார்த்தா அந்த மாதிரி தான் இருக்குது. ஸோ இதில் சார்ஜ் கம்மியாச்சு. ஸோ போட்டுட்டு
சார்ஜை போட்டுட்டு கிளம்பிடலாம். சன்செட் ஆயிடுச்சு. இன்னும் ஆனால் 100 கிலோமீட்டர் இருக்குது போக. ப்ளஸ் அந்த 60 கிலோமீட்டர் தாண்டும்போது பெங்களூருக்கு ரொம்ப பக்கம் வந்துடும். ஸோ டிராஃபிக் அண்ட் ஸ்டஃப். இப்போ விசிபிலிட்டி கொஞ்சம் கம்மியாயிருச்சு, இருட்டிருச்சு. இங்கே எக்ஸ்ட்ரா லைட்ஸ் எல்லாம் கிடையாது. ஐ மீன் அந்த ஸ்ட்ரீட் லைட் மாதிரி ஹைவேல இல்லை. ஸோ அதனால் நம்மளோட லைட்டை ஆன் பண்ணுவோம். ஸோ இதான் நார்மல் த்ரோ. அப்போம்மா அம்மாடே, இது ஆக்ஸ் லைட்டு த்ரோ. பாதி லைட்டு இண்டிகேட்டர் மேலேயும் ரிவர்ஸ் ஃபோர்க் அதில் தான் படுது போல். ஓகே, சம்திங் இஸ் பெட்டர் தென் நத்திங். இது சம்வேர் நியர் தேவனஹள்ளி. ஏன்னா ஒரு ஃப்ளைட் இறங்கிறத பார்த்தேன். ஸோ இது ஜென்ரலாகவே இந்த சிட்டி லைட்டில் வந்து ஒரு கிளாஸி லுக் கொடுக்குது. லைக் நேச்சுரலாக பார்க்கும்போதே கேமராவில் எப்படி வருதுன்னு பார்ப்போம். இது நியான் லைட்ஸ், அந்த வைப்பு, மேபி நியான் லைட்ஸ் எல்லாம் இருந்துச்சுன்னா அந்த வைப்பு வரும்னு நினைக்கிறேன். ஏன்னா இந்த கேமராவில் அப்படிலாம் எடுத்து வச்சுருக்காங்க. ஸோ ஆனால் இது பெங்களூர் லைட்ஸ், சிட்டி லைட்ஸ் அப்படி. டோல்கேட் நம்ம லெஃப்டில் போகணும்.